கிளைமேட் வந்து ரொம்ப குளுன்னு இருக்கு. மழையும் பனியும் சேர்ந்து இருக்கிறதுனால எல்லாருக்குமே இருமல், தும்பல், சளி எல்லாமே இருக்குது. இப்போ அதனால தான் சரி ஒரு கஷாயம் ஒன்று வைக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கேன். தனியா, மிளகு, சீரகம், சோம்பு, ஓமம் சொல்லுவாங்கல்ல. இது ஓமம்னா நிறைய பேருக்கு தெரியும். இது மருந்து, இந்த ஓம வாட்டர் சொல்லுவாங்க. ஆனா இது ஓமம், சீரக குட்டி மாதிரி இல்ல ஓமம். அப்புறம் எலுமிச்சை பழம். இது முழுசாலாம் போல, சும்மா 2 டிராப்ஸ் அதை கஷாயத்துல விடணும். அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, நாட்டு சர்க்கரை 1/2, இது 1/2, மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், ஓமம் 1 ஸ்பூன். அரைச்சிங்கன்னா இப்படி வரும். இந்த பாருங்க, கஷாய பொடி அரைச்சி வச்சோம்ல, இங்க பாருங்க இந்த பொடியை அரைச்சோம் இல்லைங்களா. இது வந்து 2 ஸ்பூன் இதுல போட்டுக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஜானகியம்மா பேசுகிறேன். கிளைமேட் வந்து ரொம்ப குளுன்னு இருக்குது. ஏன்னா மழையும் பனியும் சேர்ந்து இருக்கிறதுனால எல்லாருக்குமே இருமல், தும்பல், சளி எல்லாமே இருக்குது. இப்போ அதனால தான் சரி ஒரு கஷாயம் ஒன்று வைக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கேன். அதான் வைக்கலாமா? கஷாயம்னா நம்ம இது வந்து காலையில் முதல்ல தூங்கி எழுந்த உடனே பல்லு தேய்ச்ச உடனே 1 டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு, அதுக்கப்புறம் இந்த கஷாயம் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு, அப்புறம் 1/2 மணி நேரம் கழித்து நீங்கள் டீ குடித்தா போதும். டீ குடிக்கணும், வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. வெறும் வயிற்றுல குடிக்கிறது தான் இது. ஆனால் ஒன்றுமே இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை போட்டு தான் செய்ய போகிறேன். பாருங்க, இப்போ ஐட்டம் சொல்கிறேன். தனியா, மிளகு, சீரகம், சோம்பு, ஓமம் சொல்லுவாங்கல்ல. இது ஓமம்னா நிறைய பேருக்கு தெரியும். இது மருந்து, இந்த ஓம வாட்டர் சொல்லுவாங்க. ஆனா இது ஓமம், சீரக குட்டி மாதிரி இல்ல ஓமம் சொல்லுவாங்க. முறுக்கு குட்டி போட்ட மாதிரி இல்ல முறுக்குல எல்லாம் சீரகம் வந்து இது ஸ்மெல் பாக்குறேன். சீரகம் வந்து இதுதான் சீரகம். அதான் இது சீரகம் பேடு. இங்க பாருங்க, இது சீரகம், இது ஓமம், இது வந்து சோம்பு, இது சீரகம் போட்ட குட்டி ஓமம். திருப்பி சொல்லிடுறேன் வாங்க, இவன் குழப்பறான் வர. திருப்பியா? தனியா, மிளகு இல்ல மிளகு, சீரகம், சோம்பு, ஓமம், சீரகம் குட்டி ஓமம். அப்புறம் எலுமிச்சை பழம். இது முழுசாலாம் போல, சும்மா 2 டிராப்ஸ் அதை கஷாயத்தில் விடணும். அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, எலுமிச்சை பழம். இஞ்சி இவ்வளோ தேவையில்ல, நான் சொல்கிறேன் உங்களுக்கு அளவு சொல்கிறேன். இஞ்சி, எலுமிச்சை பழம், அப்புறம் நாட்டு சர்க்கரை அந்த கஷாயத்துக்கு நம்ம தேவையானது போடுறேன், நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் வச்சுக்கிறாங்க. இப்போ நான் உங்களுக்கு அளவு மட்டும் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அளவு சொல்கிறேன் வாங்க. இப்போ வந்து அளவு சொன்னியா? ஃபர்ஸ்ட் எல்லா பாத்திரத்தையும் கழுவு. மிக்ஸி வந்து தண்ணி இல்லாமல் இருக்கணும். ஏன்னா இதை நீங்கள் பொடி பண்ணி டப்பாவில் கொட்டி வச்சுட்டு டெய்லி யூஸ் பண்ணுறது கூட வச்சுக்கலாம். ஏன்னா அப்பப்போ அரைச்சின்னு இருக்க முடியாது. இங்கே பாருங்கள், தனியா மட்டும் இந்த கரண்டியில் எடுத்துங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் சின்னதாக பொரியல் கரண்டி மாதிரி இருந்தா, கரண்டி இல்லைன்னா அளவு சொல்லு. அளவுனா அப்போ ஸ்பூன்லயே 3 ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. ஸ்பூன்ல வந்து ஒரு சில பேர்ல அந்த கரண்டி இருக்காது, அதெல்லாம் பிரச்சனை இல்ல. அதுதான் இங்க பாருங்க, 1/2, இது 1/2. சரிங்களா? 1/2. ஓகே. தனியாவை. அப்புறம் வந்து மிளகு 1 ஸ்பூன்,
நீ கொஞ்சம் மிளகு. மிளகு எனக்கு சொல்ல தெரிஞ்சதை நான் சொல்றேன். சரி, மிளகு. மிளகு கொஞ்சம் மிளகு 1 ஸ்பூன். எனக்கு சொல்ல தெரிஞ்சு நான் சொல்றேன், அதை கண்டுக்கவே மாட்டேற பத்தியா. சீரகம் 1 ஸ்பூன். 1 ஸ்பூன். சோம்பு 1 ஸ்பூன். அப்புறம் சீரகம் குட்டி ஓமம். சீரக குட்டி ஓமம் 1 ஸ்பூன். 1 ஸ்பூன். இது போட்டிங்களா? இப்ப வந்து இதை நம்ம மிக்சியில கொரன்னு அரைச்சிக்கணும். மிக்சியில வந்து கொஞ்சம் அதை இதுவா அரைச்சிக்கணும். வர நான் சொல்றேன். ஸ்மெல்ல ஒரு மாதிரி டிஃபரண்டா இருக்கு பாரு. இந்த फ्रेंड्स அந்த நாட்டு மருந்து. இது வந்து அரைச்சிங்கன்னா இப்படி வரும். இந்த பாருங்க. கொஞ்சம் நீங்க கொரன்னு அரைச்சிக்கலாம். நைஸா வேணும்னு இல்லை. இங்க பாருங்க, இந்த மாதிரி அரைச்சிக்கணும். நல்லா வாசமா இருக்கும், நல்லா இருக்கும். இது ஒன்றும் ஆகாது. உங்களுக்கு நான் சொல்றேன் இருங்க. நான் சொல்றேன். இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சா? இப்போ பாத்திரம் வச்சுக்கிறேன். பாத்திரம் இது வந்து ஒரு நல்ல பாத்திரம். இது ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். பால் பாத்திரம் அந்த மாதிரியான பாத்திரம். இங்க பாருங்க, கேஸ் ஆன் பண்ணிட்டாங்க. ஓகே, அடுத்தது இந்த டம்ளர்ல நான் 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கிறேன். 2 டம்ளர். இது அளவுலாம் இல்லை, நான் உங்களுக்கு தெரியணுன்றதுனால இப்படி அளவு சொல்றேன். நம்ம எவ்வளவு தேவையோ அவ்வளவு போட்டுக்கலாம். 2 டம்ளர் தண்ணி வச்சிட்டேனா? வச்சுட்டு பாருங்க, இது நாட்டு சர்க்கரை. இது நாட்டு சர்க்கரை தான் போடணுமா இல்ல நாட்டு சர்க்கரை தான் போடணும். இது வந்து அந்த ஹெல்தி அப்படின்றதுனால நாட்டு சர்க்கரை. இது கஷாயன்றதுனால நாட்டு சர்க்கரை. இது கூட நம்ம ராவா குடிக்க முடியாதுன்னா நாட்டு சர்க்கரை 2 ஸ்பூன். இது வெல்லம் கூட போட்டுக்கலாமா? வெல்லம் போட்டுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை போட்டு தான் குடிச்சுன்னு இருக்கிறேன். நீ குடிக்கிற, நான் வந்து டவுட் அதான் கேட்பாங்களா? இல்ல, நான் அது மாதிரி குடிச்சது இல்ல. வெல்லமும் போடலாமா இல்ல வெறும் சக்கரை போடலாமா இல்ல வெறும்னே சக்கரை போடாம குடிக்கலாமா இல்ல உப்பு போட்டு குடிக்கலாமா? நாட்டு சக்கரை தான் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு சக்கரை இல்லனா வெறும்னே குடிங்க. ஆனா குடிக்க முடியாது வெறும்னே. இது கஷாயத்துக்கு அர்த்தம் இல்லாத போயிடும். அப்புறம் இது பாருங்க, இஞ்சி வந்து நான் அவ்வளவு காட்டினா அவ்வளவு இல்ல, இவ்வளவுதான் போடணும். இங்க பாருங்க, காட்டு. இந்த இஞ்சி வந்து சும்மா இது வந்து ஏதோ கற்பூரம் அளவு, ஒரு பல்லு அளவு மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு பூண்டு பல்லு அளவு. இவ்வளவு பெரிய பல்லா? ஒரு பூண்டு பல்லு. உனக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸ் அசிங்கப்படுத்த கூடாது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இத வந்து இப்படி இஞ்சி இப்படி இடிச்சுக்குங்க. இத பாருங்க, நெசுக்கி அதுல போட்டுக்குங்க. ஓகே. லெமன். அடுத்தது லெமன். சும்மா ஒரு 2-3 சொட்டு தான். இந்த பாருங்க, 1 2 3 அவ்வளவுதான். தேவையான அளவு கொஞ்சம். இப்போ இந்த கஷாய பொடி அரைச்சி வச்சோம்ல, இங்க பாருங்க, கஷாய பொடி. இந்த பொடி அரைச்சோம் இல்லைங்களா, இது வந்து 2 ஸ்பூன் இதுல போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் போடுறேன் நான், அப்படியே எடுத்துட்டேன். இங்க பாருங்க, இதுல போட்டுக்கணும். இப்போ அது கொதிக்கணும். எவ்வளவு நேரம் இதாகும் சேர்த்துக்கு? இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். 10 நிமிஷம் கொதிக்கணும். அந்த சாறு எல்லாம் இறங்கணும். சாறு, அந்த கஷாயம் சாறு ஃபுல்லா அதுல இறங்கணும். இது கொதிக்கணும். இது வந்து நான் 3 மாசமா குடிச்சுன்னு இருக்கிறேன். எனக்கு நல்லா இருக்குது. சளி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறவங்க இதை குடிச்சிங்கன்னா சளி குறையும். இது வந்து உனக்கு யார் சொல்லி கொடுத்தா? எனக்கு நான் வேலை செய்யறேன், வீட்டு வேலை தான் செய்யறேன். அவங்க எனக்கு சொன்னாங்க, இந்த குடிங்க ஜானகி, சளி ஜாஸ்தியா இருக்குது அப்படின்னு. அதனால அவங்க சொல்லவே எனக்கு நான் குடிச்சு பார்த்தேன். 3 மாசம் தெரிஞ்சத வந்து இப்போ இதல சொல்றேன், இதனால மத்தவங்களுக்கு தெரியும். ஆமா, இது எல்லாருக்கும் பயன்பட்டோம். நல்லது, கஷாயம் நல்லா இருக்குது. 3 மாசமா நான் குடிக்கிறேன், நல்லா இருக்குது. ஆனா கொஞ்சம் வெயில் டைம்ல எல்லாம் குடிக்கக்கூடாது. இந்த மாதிரி மழை டைம், பனி நாள், இந்த மாதிரி குடிக்கலாம். நல்லா இருக்கு, ஒன்றும் ஆகாது, பயம் இல்லாம குடிக்கலாம். நான் 3 மாசமா குடிச்சுன்னு இருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு குட்டி டம்ளர்ல 1 டம்ளர் குடிங்க. காலையில டீ குடிக்க முன்னாடி 1/2 மணி நேரம் முன்னாடி இதை குடிச்சிட்டு ஒரு 1/2 மணி நேரம் கழிச்சு தான் எது வேணாலும் சாப்பிடணும். டீ குடிக்கணும். உடம்பு சரியில்லாம இருந்தா கூட சாப்பிடலாம். சாப்பிடலாம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயம்லாம் ஒன்றும் இல்லை. நான் சொன்னதுதான் அளவு, இதெல்லாம் பார்த்துக்கினீங்கல்ல,
அதெல்லாம் மிக்சியில் அரைச்சிக்கின்னு இப்போ நீங்கள் இந்த பொடியை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கினீங்கன்னா வாரத்தில் ஒரு 3 நாள் இந்த மாதிரி கொதிக்க வச்சு குடிச்சிக்கலாம். டெய்லியே குடிக்கலாம். நான் டெய்லி குடிக்கிறேன். உங்களுக்கு ஏன்னா புதுசாக குடிக்கிறவங்க கொஞ்சம் இது இருக்கும், அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 2 நாளைக்கு ஒரு வாட்டி அப்படி குடிச்சிக்கலாம். நல்லாயிருக்கும். இது டப்பாவில் போட்டு இதனா நல்லா தண்ணி படாமல் வச்சுக்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள் வாசனை கூட நல்லா இருக்குது பாரு. எனக்கு வாசனை இதுல வீடியோல எப்படி வாசனை தெரியும். உனக்கு எப்படி ஒன்றும் பயம் இல்லை. இப்போ நான் இதை குடுக்குறேன், நீ குடிச்சுப்பார். ஆனா எனக்கெல்லாம் சளி இல்லை, இப்போதைக்கு இல்லை. சளி இருக்கும்போது நான் குடிச்சுக்கிறேன். இப்போதைக்கு இதையே குடி. நான் குடிக்கிறேன். போட்டு அதெல்லாம் கொடுத்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம இந்த டீ மாதிரி தான் இருக்கும், டீ குடிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் இதுவாக இருக்காதுங்க. பாருங்க. நான் குடிக்கிறேன். ரொம்ப சூடாக இருக்குது. ஆனால் வெதன்னு குடிக்கலாம். ரொம்ப சூடாக குடிச்சிங்கன்னா உங்களால் குடிக்க முடியாது. குடிக்கிற வெதன்னு குடிங்க. இந்த கிளைமேட்டுக்கு பனிக்கு ரொம்ப நல்லது இது. நான் 3 மாசமாக குடிக்கிறேன். ரொம்ப நல்லது, நல்லா இருக்குது. எனக்கு சளி ஜாஸ்தி கருன்னு இசுக்கும். ஆமாம், இது குடிச்சு எனக்கு நல்லா இருக்குது. அதனால தான் நான் தைரியமாக உங்களுக்கு சொல்கிறேன். என்ன சொல்லுவாங்க, யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம்ன்ற மாதிரி. என்ன தத்துவம். எனக்கு ஒருத்தவங்க நல்லது சொன்னாங்க, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அது பயன்படுத்திக்கலாம். இந்த பாருங்க, கஷாயம் போட்டாச்சு. இதெல்லாம் உங்களுக்கு வீட்லயே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க, இதெல்லாம் வீட்லயே நம்மளுக்கு மிளகு சீரகம் ஆல்ரெடி வச்சிருப்பீங்க, சோம்பு இருக்கும், தனியா இருக்கும். இந்த ஓமம் மட்டும் ரொம்ப பேர் வச்சிருக்க மாட்டாங்க. இது நம்ம வாங்கிக்கலாம். இது இதை பாருங்க. நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் நாட்டு சக்கரை போட்டு குடிக்க சொல்கிறேன் உங்களுக்கு. நல்லா இருக்கும். ஒன்றும் இல்லை, நம்ம என்ன சொல்கிறது, பால் இல்லாமல் டீ குடிக்கிறேன்ல அந்த மாதிரி தான் இருக்கும். வெறும் டிக்காஷி. இந்த நீ குடிச்சுப்பார். நான் போய் சொன்னேன். ஆனால் கொஞ்சம் காரம் லேசாக இருக்கும். சூடாக இருக்குது. இந்த கொஞ்சமாக தான் கொடுத்துருக்குறேன். ஆனா நல்லா அப்படியே இறங்கும் சளி நம்மளுக்கு. இது வந்து நான் எங்கயோ குடிச்சிக்கிறேன் அந்த மாதிரி. ஐயப்பன் கோயில்ல குடுப்பாங்க அதோ கஷாயம். அப்படியா? அந்த மாதிரி தான் இருக்குது டேஸ்ட். அதே டேஸ்ட் தான் இருக்குது லைட்டா ஐயப்ப கோயில்ல. ஆமா. ஆனா இது டைம்ல எல்லாரும் சரி அந்த குளிர் டைம்ல எல்லாரும் குடிப்பாங்கல, சோ அதனால அங்க குடுப்பாங்க. நல்லா இருக்கும், சூப்பரா ஈவினிங் டைம்ல குடுப்பாங்க அங்க ரெகுலரா. சோ அந்த மாதிரி தான் இருக்கு. போய் சொல்ல லைட்டா அந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல வரேன். இது குடிக்க நல்லா இருக்கும் நம்மளுக்கு. இப்போ மருந்து மாதிரிலாம் இருக்காது. கசப்புலாம் இல்ல, நல்லா தித்திப்பா, லைட்டா ரொம்ப தித்திப்பா இல்லாம கம்மியாவும் இல்ல, கரெக்டா இருக்கு. கசப்புலாம் அந்த அளவுக்கு இல்ல. அதான் குழந்தைங்களும் குடிக்கலாமா இதை? ஆனால் 5 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களும் கொடுக்கலாம். இந்த அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த கஷாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வீட்டில் செஞ்சு குடிச்சு பாருங்கள். விஜய் ராம்ஸ்ரீ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ. அமுக டுமுக அமால் டுமால்.